அதாவதுங்க நீங்க நம்ம மதுரையில உங்க வீட்டு குழந்தைங்களுக்கு பேபி ஷூட் பண்ணவோ இல்ல உங்களுக்கு மெட்டர்னிட்டி ஷூட் பண்ணவோ இல்ல மாடல் ஷூட் பண்றதுக்கு ஒரு தரமான ஸ்டுடியோ தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஏன்னா இவங்க கிட்டத்தட்ட 250 பிளஸ் பேக் டிராப்ஸும் 300 பிளஸ் ப்ராப்ஸும் ஏன் 120 பிளஸ் பேபி காஸ்டியூம்ஸும் இருக்குன்னா பாருங்க. இன்ஜின் ஃப்ரேம் ஸ்டுடியோஸ்னு சொல்லிட்டு நம்ம மதுரையில ரொம்ப சிறப்பா செயல்பட்டு இருக்காங்க. ஏன் எக்கச்சக்கமான மதுரை போட்டோகிராஃபர்ஸ் இவங்க ஸ்டுடியோல தான் போய் ஷூட் பண்ணுவாங்க. இவங்களோட ப்ராப்ஸை தான் வாடகைக்கு எடுத்து நிறைய பேர் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இவங்களே அந்த பேக்கேஜஸ்லாம் நிறைய கொடுத்து நம்ம மக்களுக்கு அஃபோர்டபிள் பிரைஸ்ல குவாலிட்டியில காம்ப்ரமைஸ் இல்லாம தரமா கொடுக்கணும்னு செம்மையான சர்வீஸ்க்குள்ள இறங்கி இருக்காங்க. ஆக்சுவலா மதுரையில மட்டும் கிடையாது, கோயம்புத்தூர்ல இருக்காங்க. சோ கோயம்புத்தூர் மக்களா இருந்தாலும் நோட் பண்ணிக்கங்க. இவங்களோட பேக்கேஜஸ்ல இந்த ஃபர்ஸ்ட் பேக்கேஜ் புக் பண்ணீங்கன்னா செகண்ட் பேக்கேஜ்ல இருக்க பெனிஃபிட்ஸ் நீங்க ஃப்ரீயாவே எடுத்துக்கலாம். அதாவது எக்ஸ்ட்ரா பே பண்ணணும்னு அவசியம் இல்ல. இவங்க கிட்ட மினி செஷன் இருக்கு. வீட்டுக்கு வந்து உங்க வீட்டுக்கே வந்து இந்த ஷூட் எல்லாம் எடுத்து கொடுக்குற மாதிரி எல்லா ப்ராடக்ட்ஸையும் கொண்டு வந்து ஷூட் பண்ணி கொடுக்குற மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வச்சிருக்கிற பேக்கேஜஸ்ல போட்டோஸ் மட்டும் இல்லங்க, பேக்கேஜ்க்கு ஏத்த மாதிரி போட்டோ ஃப்ரேம்ஸ், எடிட்டட் போட்டோஸ், ரா போட்டோஸ், 30 செகண்ட் ரீல்னு ஆட் ஆனா எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி மினி செஷன் சொல்லிட்டு ஆஃபர் பேக்கேஜ்ல ரொம்ப சீப்பா ரீசனபிள் பிரைஸ்லயும் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க.